guys, welcome back to Pro Gaming channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா வேற லெவல் உல்ஃப் மேட்ச் தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இத்தனை நாள் எதுக்குடா வீடியோ போடலாம் செம்ம காண்டில் கோவத்தில் அப்படியே எங்கே பார்த்தாலும் நான் பிடிச்சி விளக்கமத்தால் வெறி தீர அடிக்கணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இதுக்கு நான் சொல்கிறேன், இந்த நம்மளுக்கு லீவ் விட்டாங்களா, சரி அதுக்கு எதுக்கு நம்ம சும்மா இருக்குது அப்படின்ட்டு சும்மா டூர் இதெல்லாம் போயிட்டு அப்படியே நம்ம எங்கள் பெருமை ஊரில் கோயில் கூட அங்கேயும் போயிடுச்சு. வந்து பார்த்தோம்னா டேட்டாலாம் கழிட்டு அன்றைக்கில் எங்கள் அம்மாட்ட குத்தி கூத்தாடி டேட்டா போட முன்னேன் போட்டால் எங்கள் அப்பா அதுக்கு மேலே படிங்கடா அப்படின்ட்டு. சரி நம்ம படித்து முடிச்சு இந்த வாட்டி சென்னையிலையும் வந்துச்சு அன்றைக்கி தான். சரி இந்த வாட்டி எப்படியாச்சும் நெட்டு கொஞ்சம் கூத்தாடி போட்டுட்டு அதை போட்டுட்டு தான் வீடியோ போடுதேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டு ஆள் கொடுத்துருங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த மேட்ச் என்ன சொல்லணும்னா ஒரு ஹெட்ஷாட் மேட்ச்னே சொல்லலாம். வாய் வர்றது சரி ஹெட்ஷாட் மேட்ச்னே சொல்லலாம். ஒரு மேட்ச் ஆடுறது தரமாக ஹெட்ஷாட் எடுத்து முடிச்சாச்சு. தரமாக தங்கம்மா அப்படின்னு ஒரு டெஸ்டிக்கல் எடுத்து அப்படியே மண்டை மேலே வச்சு மாங்காய் முடிச்சு விட்டாச்சு. அந்த வந்துட்டாரு மைக்கேல் ஜாக்சனு. அதே இன்னொரு ஷாட் பாருங்க, ஓபி ஷாட்டு. மறக்காமல் ஓபி கமெண்ட் பண்ணுங்க. வெயிட்டாக அடக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. அது செஞ்சு கரைச்சி ஊற்றிடுறாங்க. சரி விடுடா, நம்ம மேட்சை பார்ப்போம். 2 மேட்ச் சரியான வெட்டுன்னு சொல்லலாம். ஏடபிள்யூ எடுத்துக்கோவில் சரி விடு, ஏடபிள்யூ தானே விட மாட்டேன். வந்துட்டான் வீர போடு. வேற இந்த வாட்டி சரியான ஓபி காய்ஸ். மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க ஹெட்ஷாட் எப்படின்னு. அடுத்த மேட்ச் வச்சா 4வது ரவுண்டு. ஏறா விடுடா, நம்ம இதில் நிறைய அப்டேட்ஸ்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. கரிநாகரங்க எப்படின்னு டைமில் பிடிக்கித்தான் வருவாங்கன்னு தெரியும். அதுதான் நான் அந்த மாதிரி ஈவெண்ட்டே போடுறது இல்லை. இப்போ போட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மகிட்ட இருக்க சொத்தை பூரா விற்று வெட்டாக்கி விட்டுருவாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. சரி இருக்கட்டும் போடுறோம். இந்த மாதிரி தலையில் விட மடக்க யாருக்கிட்ட எப்படிலாம் செய்யாடா நான் இப்போ அடிக்கலாம் கிடைக்காது. ஹெட்ஷாட் அடிக்கணும்னு பார்த்தா அடிக்க முடியல. 4 ரவுண்டு, 5வது ரவுண்டு வந்துட்டு கடைசி ரவுண்டு. இந்த வாட்டி என்னன்னு தெரியல, 4 மேட்ச்சு ஹெட்ஷாட் அடிக்கணும் பொலப்பலன்னு போலக்கா தான் வாய் வேற வர்றத உளருத ரொம்ப உளருது வாய் வேற. தப்பாக நினைக்க வேண்டாம். எங்கடா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கடா. அப்படின்னா டான்ஸ் தப்புனா ஃப்ரெண்ட்ஸு அதனால தான் ஃப்ரெண்ட்ஸுனா டான்ல சொல்லுவியா அப்படின்னு கேட்டால் சரி உங்களுக்கு பிடிக்கலன்னா எதுனாலும் வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னே வச்சுக்கோங்க. போடுறான் விட மாட்டேன். அப்படியே ரெட்டு பட்டு முடிஞ்சிட்டு போல். ஹெட்ஷாட்டை ஒன்றும் அடிக்கலை, ரெட்டு பட்டு முடிஞ்சிருக்கு. இருக்கட்டும், விட மாட்டேன்டா, உன்னை விடவே மாட்டேன். யார்கிட்ட படா ப்ரோ தமிழ்நாடு சை என்னம்மா வாய் வளருது. எங்கடா வாடா, தைரியமாக இருந்தா வாடா. யாருக்கிட்டடா என்னை அடிக்கிறாய் பரட்டை நாயே அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் போட்டுருக்கேன். போடு விட மாட்டேன். தைரியம் இருந்தா வாடா. யாருக்கிட்டடா படா ஐயோ முடிச்சுட்டான். ஐயோ 4 மேட்ச்சுக்கு அடிச்சது சரியான கோவம் வந்துட்டு வச்சு பொலன்னு பொழக்க ஆரம்பிச்சுட்டாண்டோ. டபுள் பேருன்னு நினைக்கிறேன். ஐயோ இதுக்கு மேலே தாவி அடிக்கணும். இந்த யூஎம்பி தான் நான் நினைக்கிறேன். கையில் மாட்டோம்னா கைமா தான் ஆக்கிடுவான். இந்த வாட்டி வச்சு ஷார்ட் மேட்ச் தான் தொடர்ந்து பக்குவம் ஆடாமல் என்ன பதற வச்சு ஆடுறத பற்றியடா இருக்கணும். ஒன்று செதற விடாம கேம்லாம் அடாப்பாவி வாடா இதுக்கு தான்டா நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஜஸ்ட் நான் மொபைல் பிளேயர் தான். இத்தனை நாளா சரி வீடியோ போடாததுக்கு நம்ம தொடர்ந்து நெட்டு கட்டுன்னு நினைக்கிறேங்க. எனக்கு நெட்டு கரெக்டாக தான் இருக்குது. அது அங்கிட்டு மறைஞ்சிட்டு இருக்கான். அடா பாவி பண்ணுங்க. நெட்டை கூட ஒழுங்காக இல்லையா என்னோட வேலை மாதிரியா. உங்களோட சப்ஸ்கிரைபர் உங்கள் வேலை தான்.
சரி என்னோட சப்ஸ்கிரைபர் உங்கள் கையில் தான் வரமாட்டேன்ப்பா. எப்பா வெளியே வான்னு சொன்னால் வரணும். ஃப்ளாஷ்பேக்கை தூக்கி போடும். வெளியே வரான், வெளியே வர மறந்துட்டான். விடக்கூடாடா, விட மாட்டேன். அழுத்துங்கடா, டேமேஜ் நல்லாவே வாங்கிட்டான். அழுத்துங்கடா, அழுத்தி முடிஞ்சுங்கடா அப்படின்ட்டு அழுத்தி. என்னடா வேணும் உனக்கு? ஐயோ அடிக்க ஆரம்பிச்சு. சிட்டிக்ஸ் வேற நம்மளை காதா இருக்க ஆரம்பிச்சிருச்சு. எங்கிட்டா இன்னைக்கு நம்ம அடியில் சும்மா சுட்டு வெளியே கூப்பிட்டு தான் அந்த நைட்டாக வர புரிஞ்சுக்கிட்டு குறுக்கு குறுக்கு உடஞ்சிட்டு அப்படியே ஒரு தரமான ஹெட்ஷாட் இருட்டில் நாங்கள்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம்.